நம்ம வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வரும். அதில் இருந்து விடுபட நமக்கு இருக்கிற ஒரே வழி கடவுள் தான். எத்தனை துன்பம் வந்தாலும் நம்ம காப்பாற்றுறது இறையருள் மட்டும்தான். அப்படி கடவுளை வழிபடும் போது உங்களுக்கு பிடிச்ச கடவுளுக்கான மந்திரங்களை சொல்லி வழிபடும் போது கூடுதல் பலன் கிடைக்கும். ஆனால் எல்லாருக்கும் எல்லா மந்திரமும் மனசில் டக்குன்னு நிற்காது, மறந்துடுவாங்க. அனைவரும் ஞாபகம் வைத்து கொள்ளும் ஒரு சுலபமான மந்திரம்: சுகம் சௌபாக்கியம் தேஹி தேஹி. சுகம் சௌபாக்கியம் தேஹி தேஹி. சுகம் சௌபாக்கியம் தேஹி தேஹி. இந்த ஒரு வரி மந்திரத்தை அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 21 முறையாவது சொல்லணும். அதிகபட்சம் எவ்வளவு வேணாலும் சொல்லலாம், எந்த நேரத்தில் வேணாலும் சொல்லலாம். நீங்கள் இதுக்காக குளிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் போய் பூஜாரையில் உட்காந்து தான் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எந்த இடத்துல வேணாலும் சொல்லலாம். எந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சமானது, இந்த பிரபஞ்ச சக்தியானது உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றும். பிரபஞ்சமும் கடவுளும் ஒன்று தான். நீங்கள் நம்புகிற ஒவ்வொரு கடவுளும் பிரபஞ்சம்தான். பிரபஞ்சம் வேற, கடவுள் வேற கிடையாது. உங்களுக்கான சகல சௌபாக்கியமும் இந்த ஒரு மந்திரத்தை தினமும் உச்சரிப்பதால உங்களுக்கு கிடைக்கும். பாசிட்டிவான ஒரு வைப்பு இருக்கும். இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் சொல்லி உங்கள் லைஃப்லையும் எல்லா சுகங்களையும், எல்லா சௌபாக்கியங்களையும், எல்லா மகிழ்ச்சியான விஷயங்களையும் அடையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.